ஸ்ரீரு जातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि ऋषभानुसुतदेवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वे नमः गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवास आदि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 रामा ராம ராமா ஹரே ஹரே. அனைத்து பக்தர்களுக்கும் மிக பணிவான வணக்கம். மாதாஜி ஸ்லைடு தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரியும் பகவத்கீதையில வந்து மொத்தம் எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு? 18 அத்தியாயங்கள் இருக்கு. அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆரம்ப நிலை கிளாஸ்ல படிச்சிருக்கோம். அதை வந்து 3 யோகங்களா பிரிச்சிருக்காங்க. முதல் 6 அத்தியாயம் வந்து கர்ம யோகத்தை பத்தி சொல்லுது. கடைசியில இருக்கிற 6 அத்தியாயம் வந்து ஞான யோகத்தை பத்தி சொல்லுது. நடுவுல இருக்கிற 6 அத்தியாயங்கள் அதாவது 7 to 12 வரை பக்தி யோகத்தை பத்தி சொல்லுதுன்றது நமக்கு இது தெரியும். ஸோ இந்த பகவத்கீதையில மொத்தம் எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு? 700 மாதாஜி. 700 ஸ்லோகங்கள் இருக்கு. இது பாத்தீங்கன்னா எந்த சமயத்துல பேசப்பட்டது? போர்க்களத்துல மாதாஜி. ம். ஆ போர்க்களத்துல குருஷேத்திர போர்க்களத்துல வந்து நான் பேசப்பட்டது இல்லையா? அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சண்டை போட மாட்டேன், எதிர்க்க இருக்கவங்க எல்லாம் வந்து என்னுடைய குருமார்கள், தாத்தா கு அப்புறம் வந்து உற்றார் உறவினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அந்த சூழ்நிலை வந்து கிருஷ்ணர் வந்து பேசுறார் இல்லையா? ஸோ கிருஷ்ணர் இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் அத்தியாயத்துல ஃபுல்லா அப்சர்வ் பண்ண அவர் பேசவே மாட்டார் இல்லையா? அர்ஜுனன் என்னெல்லாம் பேசுடா ராஜான்னு சொல்லிட்டு பேசுற விட்டு கேட்பார் இல்லையா? ஸோ 2வது அத்தியாயத்துல வந்து கிருஷ்ணர் வந்து எப்ப பேச ஆரம்பிச்சாருன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஓகே. ஸோ சரணாகதி ஆறார் இல்லையா? எனக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி ஆகும்போது என்ன பண்றாரு, நீங்க வந்து எனக்கு குருவா இருந்து கைட் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொன்னார். ஸோ கிருஷ்ணர் கிட்ட இருக்கக்கூடிய இந்த தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அவர் எவ்வளவு அளவுக்கு உயர்ந்தவர், நீ எவ்வளவு அளவுக்கு பேசுறியோ பேசுன்னு சொல்ல விட்டுட்டு அப்புறமா வந்து அவனுடைய மனசு நிலை வார்த்தைகள் பேசுறதுனால அவனுடைய மனசு புரிஞ்சுக்கிட்டார் இல்லையா? அப்ப வந்து பேச ஆரம்பிக்கிறார் 2வது அத்தியாயத்துல இல்லையா? நம்ம ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல வந்து என்ன பார்த்தோம், அவங்கவுங்க என்னென்ன சங்கு நாதங்கள் ஊதுனாங்க. அவங்க வந்து சண்டை போடுறதுக்கு முன்னாடியே வெற்றியின் அறிகுறிகள் பாண்டவர்கள் கிட்ட வந்து எத்தனை அக்ஷகோணி இருந்துச்சு? ந- 7 அக்ஷகோணி. ஏழு 7. கௌரவர் படை 7 அவருக்கு 11 மாதாஜி. 11 இருந்துச்சு இல்லையா? 11 11 11. 11 and 11 7. கரெக்ட் மாதாஜி, பிரபுஜிஸ் கரெக்ட். ஸோ இவ்வளோ இருந்துச்சு. இருந்தாலும் வெற்றி அறிகுறிகள்லாம் வந்து யார்கிட்ட இருந்துச்சு? பாண்டவர்கள் கிட்ட இருந்துச்சு. ஏன்னா சாட்சாத் பகவான் யோகேஸ்வரரே வந்து இவருக்கு வந்து தேரோட்டியா இருந்தார் இல்லையா? ஸோ
ஆஹ் இதெல்லாம் பார்த்திருப்போம் நம்ம. ரெண்டாவது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம ஞானத்தை வந்து வாங்கிக்கிறாரு அர்ஜுனன் இல்லையா. இது ரீகேப் பண்ணிக்கலாம் ஃபியூ பாயிண்ட்ஸ். ஸோ ஆத்ம ஞானம் கொடுத்த பிறகு அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறார். ஓகே, நான் வந்து என்னோட சத்திரிய தர்மத்தை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லையா. ஸோ ஒத்துக்கிறார். ஸோ அங்க வந்து அவர் என்ன தெரிஞ்சுக்கிறாருன்னா, நம்ம வந்து இந்த உடல் அல்ல, நான் வந்து ஆத்மா, கடவுள்கிட்ட இருந்து வந்த ஒரு அங்கத்துணுக்கு, பார்ட் அண்ட் பார்சல். அப்போ நம்மளுடைய நித்திய வேலை என்ன? அவருக்கு வந்து நித்திய சேவகர்களா இருக்கணும். அதுதான் வந்து அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் சண்டை போடுறேன்னு ஒத்துக்கிறார். இப்போ இந்த யோகத்துல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கர்ம யோகம் இந்த அத்தியாயத்துல வந்து யோகான்ற வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, கடவுளையும் ஒரு ஜீவாத்மாவையும் இணைக்கிறது தான் வந்து யோகான்ற வார்த்தைக்கு பொருள். ஓகேவா? ஸோ இந்த யோகத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்க வேண்டி ஆச்சாரியர்கிட்டயும் சரி, ஓகே, ஆச்சாரியர் மற்றும் நம்மளுடைய ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம அத்தியாயத்துக்குள்ள போகலாம். ஓகே. ஸோ இந்த ரீகேப் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா. அர்ஜுனன் வந்து சண்டை போட மாட்டேன்றதுக்கு காரணங்கள் இருந்துச்சு இல்லையா. அவன் வந்து இலகிய மனசு இருந்துச்சு இல்லையா. வேதங்கள் படிச்சிருந்தாலும் அவர்கிட்ட வந்து இலகிய மனசு இருந்துச்சு. அப்புறம் எல்லாரையும் நம்ம உற்றார் உறவினரை கொண்டுட்டு அதுல எங்க இருந்து சந்தோஷம் இருக்க போகுது. அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சண்டை போடுறது வேண்டாம், நான் என்ன பண்றேன், துறவரத்துக்கு போயிடுறேன்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா. ஸோ அவரால் வந்து முடிவு எடுக்க முடியல. அப்போ வந்த ஸ்டேஜில் வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி அடைகிறார். அப்பதான் வந்து கிருஷ்ணர் பேசுறாரு. அது வரையும் பேசவே இல்லை. ஓகேங்களா. ஸோ இங்க வந்து ஆத்ம ஞானத்தை பெற்றுக்கொண்டார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கர்ம காண்டர் இந்த வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இந்த வேதங்கள் பார்த்தீங்கன்னா ஆஹ் அறிவில் வந்து குறைந்துள்ளவருக்கும் இந்த வேதங்கள் வந்து நூல், அறிவில் நல்லா உயர்ந்த இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேதம் வந்து நூலா இருக்குது. எப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சில பேரெல்லாம் வந்து கடவுளை ஏத்துக்க மாட்டாங்க. அவங்கள வந்து நாத்திகர்கள்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா. ஸோ அவங்க என்ன நினைப்பாங்க, நான் கஷ்டப்படுறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிடணும், நான் சந்தோஷமா இருக்கணும் இல்லையா. இது வந்து நெக்ஸ்ட் படி. அது வந்து பாத்தீங்கன்னா கர்ம காண்டர்கள். ஓகேவா. நான் கஷ்டப்படுறேன், நான் ஏன் கடவுளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கேள்வி கேட்கறவங்களும் இருக்காங்க இல்லையா. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நிலை கர்ம காண்டர்கள். ஓகே. மனித நிலையை விட உயர்ந்த நெக்ஸ்ட் இருக்கிறது வந்து நாத்திகர்கள். அதுக்கு நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கர்ம காண்டர்கள். அதுக்கு மேல இருக்கிற நிலை பாத்தீங்கன்னா கர்ம யோகிகள். இந்த கர்ம யோகிகள் வந்து பாத்தீங்கன்னா செயல்களை செய்வாங்க. அதுல இரண்டு இரண்டு தரப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க. அதாவது நமக்கு ஏதாவது ஒரு வேணும், ஒரு பிரார்த்தனை ஒரு வேணும்னு வச்சா சில பேர் இருந்தா இப்ப நார்மலா பாக்குறோம், ஒரு வேலையில வந்து ப்ரொமோஷன் கிடைக்கணும், புத்திர பாக்கியம் கிடைக்கணும்னா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் சத்யநாராயண பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா. சோ இது வந்து பலனை நோக்கி வந்து செயல்களை செய்யறாங்க. அவங்க வந்து யாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சகாம கர்ம யோகிகள். அவங்க வந்து கடவுள் மேல நம்பிக்கை இருக்கு, பட் ஒரு எதிர்பார்ப்போட செயல்களை செய்யறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சகாம கர்ம யோகிகள். இவங்களை விட கொஞ்சம் உயர்ந்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்ம யோகிகள். அவங்க வேலை செய்வாங்க, பட் யாரோட திருப்திக்கோசம் செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய திருப்திக்கோசம் வேலை செய்யறவங்க வந்து நிஷ்காம யோகிகள், கர்ம யோகிகள் சொல்லுவாங்க. அதுக்குன்னு ஹையஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகிகள். எதையுமே எதிர்பார்க்காம கிருஷ்ணருக்கோசமே வந்து செயல்படுறவங்க. ஓகேங்களா. சோ இந்த ப்ராசஸ்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எது உயர்ந்தது? கர்ம யோகம், ஞான யோகம். சில பேர் வந்து ஞானத்தை படிச்சு படிச்சு வேதங்களை படிச்சு படிச்சு அறிவை வளர்த்துட்டு கடவுளை தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க, அந்த ஞான யோகிகள். அப்புறம் பாத்தீங்கன்னா வேலை செஞ்சு செஞ்சு கடவுளை அடையணும், கர்மமே கண்ணாயிரமா சில பேர் இருப்பாங்க இல்லையா, கர்ம யோகி. இது எல்லாத்தையும் விட சிறந்தது வந்து பக்தி யோகி. ஸோ இங்க வந்து கடைசியில பக்தி யோகம். கரெக்ட் மாதாஜி. ஸோ இங்க வந்து எங்க போய் முடியுதுன்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில வந்து கடவுளை வந்து அடையணும். அதுதான் வந்து மெயின் அல்டிமேட் கோல் இல்லையா. ஸோ இதுக்கு வந்து பல தரப்பட்ட வழிகள் இருக்கு. எப்படி ஒரு மாலுக்கு போறதுக்கு ரெண்டு மூணு வழி இருக்கும் இல்லையா, அது மாதிரி இந்த வழிகள். அதுல ஒண்ணு அஷ்டாங்க யோகி. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல தெளிவா புரிஞ்சுக்கிறாரு. அப்ப வந்து சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகிறார். சித்த பிரெக்னன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திடமா தன்னுடைய எடுத்த முடியல இருந்துட்டு கிருஷ்ணருடைய கான்சியஸ்ல கிருஷ்ண உணர்வோடு செயல்களை செய்யறாங்க இல்லையா. சோ நம்ம ஏன் கிருஷ்ண உணர்வோடு செயல்களை செய்யணும்னு ஒரு கேள்வி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன பதில் பாத்தீங்கன்னா, கர்மங்கள்ல வந்து பலவிதமான கர்மங்கள் இருக்கு.
ஆம், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்மா, விகர்மா, அகர்மா. நம்ம எந்த செஞ்சாலும் ஒரு எவ்ரி ஆக்ஷன் ஆஸ் இட்ஸ் ரியாக்ஷன் இல்லைங்களா? எந்த செயல்கள் செஞ்சாலும் அதுக்கு ஒரு விளைவுகள் இருக்கு. இந்த விளைவுகள்ல இருந்து நம்ம நம்மளை பாதுகாக்கணும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாவ விளைவுகள் பாவமாவும் வரும், இல்ல புண்ணியங்களாவும் வரும். அது அனுபவத்துக்கோசம் பார்த்து நம்ம அடுத்த ஜென்மத்துல வந்து பிறக்கணும். ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமாங்க மாதாஜி. இல்லையா? சோ அதெல்லாம் வராம இருக்கிறதுக்கோசம் புண்ணியம் பண்ணனா நல்லா வாழலாம், பாவம் பண்ணா கஷ்டப்பட்டு வாழணும். இந்த எந்த பலனும் நமக்கு வரக்கூடாதுன்றதுக்கோசம் தான் வேதங்கள் என்ன சொல்லியிருக்கேன், எந்த செயலை செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வோட செய்யு. ஏன்னா அதனால வரக்கூடிய பலன் அவரை பார்த்துப்பாரு. சோ அப்ப நம்ம எங்க இருந்து எஸ்கேப் ஆகுறோம்? பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்துல இருந்து நம்ம எஸ்கேப் ஆறோம். ஓகேங்களா? சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்தித பிரக்னா இதை வந்து ஃபைட் பிகம் ஃபிக்ஸட் இன் கிருஷ்ணா கான்சியஸ். நீ சத்திரியன் தான், நீ சண்டை போடு, பட் இந்த கான்செப்ட்ல பண்ணுன்னு சொல்றாரு. இந்த பாயிண்ட் கிளாரிட்டி இருக்கா மாதாஜி, பிரபுஜிஸ்? ஹரே கிருஷ்ணா. அடுத்து ஓகே. இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து 3வது அத்தியாயத்துக்குள்ள போறோம். இந்த 3வது அத்தியாயத்துல டோட்டலி பார்த்தீங்கன்னா 43 ஸ்லோகங்கள் இருக்கு. இதை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 4 வகையா பிரிச்சிருக்காங்க. அதுல முதல் 9 ஸ்லோகம் வந்து எதை பத்தி பேச போகுதுன்னு, இங்க மறுபடியும் வந்து அர்ஜுனன் வந்து நம்மள மாதிரிதான் நமக்கு ரெப்ரசன்ட் பண்றார். அர்ஜுனன் கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறார். அவருக்கு வந்து கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு இல்லையா? நமக்கும் சில இடத்துல வந்து கிளாரிட்டி இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? தகுந்த ஆச்சாரியர்கிட்ட வந்து நம்ம கேள்விகள் கேட்கணும். ஓகேங்களா? அதெல்லாம் தான் இந்த இடத்துல நம்ம படிப்படியா எடுத்துக்கணும். கன்ஃபியூஷன் வர்றது நார்மல் இல்லையா? அதே மாதிரிதான் அர்ஜுனனுக்கு வந்திருக்குது. சரிப்பா, நீ என்ன சொல்ற? ஒன்னு செயலை செய்யு சொல்ற, கிருஷ்ண உணர்வோடு செய்யு, நிஷ்காம வேலையை செய்யுன்னு சொல்ற, இன்னொன்னு வேணா செயலை துறந்துடுன்னு சொல்ற. எனக்கு வந்து ரெண்டு விஷயத்த கேட்கறது கன்ஃபியூஷனா இருக்குது. ஏதாவது ஒண்ணு சொல்லு, நான் எதை பண்ணணும்? இல்லையா? நமக்கும் அது மாதிரி தானே ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருந்தா நமக்கு ரொம்ப கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஆமாவா இல்லையா மாதாஜிஸ், பிரபுஜிஸ்? இல்லைங்களா? ஆமாங்க மாதாஜி. இல்லையா? அது மாதிரிதான் கன்ஃபியூஷன் இவருக்கும் இருக்கு. ஓகேவா? சோ அதுக்கு அடுத்து விலாவரியா வந்து நம்ம கிருஷ்ணர் எடுத்து சொல்ல போறாரு. 10ல இருந்து 11 வரை என்ன சொல்லியிருக்காங்கன்னா கர்ம காண்டத்துக்குள்ள இருந்து கர்ம யோகிகள். நான் அதுதான் வந்து ரீகேப் ஒரு ஷார்ட் நோட் மாதிரி ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன்ல கொடுத்துருக்கேன். அது விலாவரியா நம்ம இங்க பார்க்கலாம். கர்ம காண்டத்துல இருக்கிற நிலையில இருந்து எப்படி கர்ம யோகி நிலைக்கு போலாம். அப்புறம் 17ல இருந்து 35 வரையும் நிஷ்காம கர்மம்னா என்ன, அதை பத்தி விலாவரியா உதாரணத்தை கொடுத்து சொல்றார். 36ல இருந்து 43 வரை என்ன பாத்தீங்கன்னா நமக்குள்ள வந்து காம, குரோத, கோபம் இல்லைங்களா? அஹ் இதெல்லாம் இருக்கு. அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்படி கையாளுவதுன்றதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஃப்ளோ சார்ட் இது ஒரு நம்ம இந்த அத்தியாயத்துக்குள்ள போறதுக்குள்ள இதுல என்ன இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் அர்ஜுனன் கன்ஃபியூஷன் இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் கேட்கறது வந்து செயலை துறக்கணுமா, இல்ல ஓன் கான்சியஸ்ல கிருஷ்ண கான்சியஸ்ல செயலை செய்யணுமா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த லெவலுக்கு போயிட்டு அந்த ஸ்டேஜ் என்ன சொல்றோம்? நிஷ்காம கர்ம யோகா. ஓகேவா? சோ நிஷ்காம கர்ம யோகாவை பண்ணு. நீ என்ன பண்ணு, எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடலா இரு. நம்ம கூட நம்ம சின்ன வாழ்க்கையில யாராவது ஒருத்தவங்களை பிடிக்கும், அவங்கள நம்ம வந்து ரோல் மாடலா வச்சுட்டு நம்ம ஃபாலோ பண்ணோம். அது நம்ம அப்பா அம்மாவா இருக்கலாம், நம்ம டீச்சர்ஸா இருக்கலாம், நம்ம சொசைட்டில இருக்கக்கூடிய லீடர்ஸா இருக்கலாம் இல்லையா? சோ அது மாதிரி நீ வந்து என்ன பண்ணி எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடல் நீ செட் பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இது நமக்குள்ள இருக்க எதிரிகள். நம்ம எல்லாம் என்ன நினைச்சுப்போம்? பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன் தான் நம்ம எதிரின்னு நினைச்சுப்போம். ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சத்தமே வர மாட்டேங்குது. ஆமா ஒருத்தர் தான் மாதாஜி. பேசுறாரு. அப்பனா யாருக்கும் எதிரி இல்ல. ஆ? எல்லாரும் எதிரி எதிரி தெய்வீக எல்லாருக்குமே நிலையில இருப்பாங்க இருக்கீங்க. மாதாஜி. ஆ, நமக்கு வந்து தெரிய எதிரி எல்லாருக்குமே இருப்பாங்க மாதாஜி. சோ நமக்கு வந்து என்ன பக்குவம் இல்லைன்னு பாத்தீங்கன்னா நம்ம வேற ஒருத்தங்களை எதிரியா பாக்குறோம். பட் அசலான எதிரி, நிஜமான எதிரின்னா யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தான். ஓகேவா? நமக்குள்ளதான் அந்த டிமோனிக் குவாலிட்டிஸ், அசுர குணங்கள், காம, குரோத, லோப, மத, மாச்சரியம் எல்லாம் நமக்குள்ளே இருக்குது. பட் நம்ம என்ன பண்ணுவோம்? வேற ஒருத்தங்களை கை காட்டுவோம்
இல்லையா? ஸோ அந்த பாவனை நம்ம இங்க சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த பேக்ரவுண்டோட நம்ம அத்தியாயத்துக்குள்ள போலாம். யார்கிட்ட வந்து புக் இருக்கோ உங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अर्जुनोवाच ம். ध्यायसि चेत् कर्मणस्ते मदा बुद्धिर्जनार्दन तत् किं कर्मणि घोरे मां नियोजयसि केशव। हरे कृष्ण माताजी। ஆ, ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே வந்து அர்ஜுனன் பேசுறார் இல்லையா? அதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்லைடு விட்டுட்டேன், அதை சொல்லிடுறேன். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா துரத்தலா வேலை செய்யறதா அதுதான் எங்க கேள்வி. அதுக்கு அடுத்த ஸ்லைட்ல பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா இல்லை நம்ம புடவை கடைக்கு போன எல்லாமே பிடிக்கும் இல்லையா? அதை ஃபைனலைஸ் பண்ண ஒரு 2 3 புடவை எடுப்போம். அதுல எது எடுக்கிறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இது சாதாரணமாக எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? ஸோ இது மாதிரி எந்த வழி போகிறது, திஸ் வேவா தட் வே இல்லையா? ஸோ அந்த இதில் வந்து என்ன ஆன்சர்? ஸோ நமக்கு 2வது அத்தியாயக்கும் இங்கேக்கும் என்ன சம்பந்தம், எப்படி தொடர்பு இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணர் 2வது அத்தியாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் என்ன சொல்றாரு, நீ தேவையில்லாத செயல்கள் எல்லாத்தையும் நிறுத்திடு. ஓகேவா? ஸோ உன்னை இன்டெலிஜென்ஸை வச்சு செஞ்சேன்னு வச்சுக்கோவேன், யூ ஷுட் அவாய்ட் ஆல் அபாமினல் ஆக்டிவிட்டி அண்ட் தஸ் நாட் ஃபைட். உன்னோட புத்தியை வச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்க்க இருக்கவங்கெல்லாம் வந்து எங்க குரு, தாத்தா, என்னோட ரத்த சம்பந்தப்பட்ட உறவினர்கள், மாமன், மச்சான், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. இந்த புத்தி வச்சு யோசிச்சுன்னு வச்சுக்கோ, அப்ப என்ன பண்ணணும் அர்ஜுனன்னு? சண்டை போடக்கூடாது. சண்டையை நிறுத்திட்டோம். பட் இருந்தாலும் கிருஷ்ணர் ஏன்பா சண்டை போடு, அர்ஜிங் இம் டு ஃபைட், ஏன் சண்டை போடு சண்டை போடுன்னு சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தர்மத்தை நிலைநாட்டணும். இப்போ யோசிச்சு பாருங்க, துரியோதனன் என்னெல்லாம் பண்ணான். இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் இவங்க வந்து உடைய பிரதர்ஸ் எல்லாருமே ஒரு குடும்பத்துல சேர்ந்தவங்க தான். தாத்தா சொத்து எல்லாருக்கும் சமமா பங்கு இருக்கு இல்லையா? பாண்டவரும் சரி திருதராஷ்டிரரும் என்ன பிரதர்ஸ், அண்ணன் தம்பிங்க, எல்லாருக்கும் பங்கு இருக்கு. அவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு விஷம் வச்சாங்க, எரிச்சாங்க, பல விதமான செயல்களை செஞ்சாங்க. அது இல்லாம வந்து திரௌபதி தாயை வந்து துயில் உறிஞ்சாங்க. இந்த தவறு இல்லையா? ஸோ இந்த மாதிரி தவறான ஆட்கள் கிட்ட அரசாட்சி கொடுத்த அது கேடு விளைவிக்கும். தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோசம் நீ சண்டை போடணும். அதனாலதான் கிருஷ்ணர் வந்து இங்க சண்டை போடு நீ இன்சிஸ்ட் பண்றார். நம்ம கூட யோசிக்கலாம், அச்சோ சண்டை போட்டு நிறைய பேர் செத்துருவாங்களேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாவா இல்லையா? ஆமா ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. ஆமா ஆமா மாதாஜி. மாதாஜி. இல்லையா? சோ அப்ப வந்து அவர் வந்திருக்கிற நோக்கம் என்ன? தர்மத்தை நிலைநாக்கிறோம், அதர்மத்தை வந்து அழிக்கிறதுக்கும் தன் பக்தர்களை காக்கிறதுக்கோசம் இல்லைங்களா? சோ இந்த 3 விஷயத்த வந்து இங்க பண்றதுக்கோசம் தான் அவர் என்ன பண்றாரு, ஒரு கருவியா தான் யூஸ் பண்ணிருக்காரு. இன்கேஸ் அர்ஜுனன் இல்லப்பா என்னால முடியாதுன்னா அவருக்கு இமீடியட்டா நெக்ஸ்ட் பிளான் இருக்கு. அவர் நம்மள மாதிரி இல்ல இல்லையா? அவர் வந்து பரமபுருஷ பகவான். அவர் என்ன பிளான் வச்சாலும் நீ முடியாதா, நான் வேற எடுத்துக்கிறேன் அவ்வளவுதான் இல்லையா, உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன், நீ பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இன்சிஸ்ட் பண்றாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ வந்து அவருக்கு வந்து கேள்வி கேள்வி என்னன்னா, ஆம், அது துரத்தல் இல்ல வேலை செய்யணுமா, இது எனக்கு புரியல சொல்லுப்பான்னு அப்படின்னு கேட்குறார். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அர்ஜுனன் கேட்ட படிச்ச ஸ்லோகத்தை பார்த்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு கிருஷ்ணரை, ஓ ஜனார்தனா, கேசவான் அப்படின்னு சொல்றார் இல்லையா? நீ என்னப்பா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஒரு சமயத்துல வந்து சண்டை போடுன்னு என்ன வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ற, இது கொடுமையான சண்டை, எவ்வளோ பேர் இறப்பாங்க இல்லையா, இது தேவையா அப்படின்னு கேக்குறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா பல நோக்குகளை செயலை வந்து செய்யாதன்னு சொல்ற, என்னப்பா அப்போ சொல்றது, என்ன புரிய மாட்டேந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பா புரிஞ்சுப்போம் இல்லைங்களா? புத்தி யோகா, பக்தி யோகா, கிருஷ்ண கான்சியஸ்னஸ், இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சில நேரத்தில் வந்து தப்பா புரிஞ்சுப்போம் இல்லையா? இன்டெலிஜென்சி பேசிஸ்ல மைண்ட் சொல்றது கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சில நேரத்தில் கேடுகள் வரும் இல்லைங்களா? அதனால தான் நம்ம எதையுமே வந்து வேதா பேசிஸ்ல வந்து நம்ம ஒர்க்கை வந்து நமக்குன்னு விதிக்கப்பட்ட வேலைகளை கிருஷ்ண உணர்வோட செய்யணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கிளாரிட்டி. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் என்ன நினைப்பாங்க, சரி பக்தி யோகம் பக்தி யோகம்னா என்ன, நம்ம தனியா எல்லாத்தையும் வீட்டை எல்லாம் விட்டுட்டு இல்லையா, வீட்டை எல்லாம் விட்டுட்டு காட்டுல போயிட்டு நாம ஜபம் பண்ணணும், அதுதானே துரத்தல்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம். கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. Yes, மாதாஜி.
அப்பனா நம்ம எல்லாரும் இன்னைக்கே கிளம்பி போயிடணும் ஜெபமாலை எடுத்துட்டு. ஆமாவா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, போயிடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அத சொல்லல. டைம் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி போற ட்ரெயின்ல நாங்களும் வந்துடும் மாதாஜி. மாதாஜி போற ட்ரெயின்ல நாங்களும் வந்துடும். ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். நான் போறேன்னு நான் சொல்லவே இல்லையே. என்ன சொல்றாரு, நம்ம என்ன புரிஞ்சிட்டு இருக்கோம்? இந்த துரத்தல்ன்ற வார்த்தைக்கு தான் கேள்வி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ இந்த இடத்துல வந்து துரத்தல்ன்றது அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஒரு செயலை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது மேல பற்றுதலை வச்சுப்போம் இல்லையா? நமக்கு வந்து எல்லாத்து மேல அட்டாச்மெண்ட் இல்லையா? எல்லார் மேலயும் பாசம் இருக்கும், எல்லாத்தையும் வந்து நம்ம செய்வோம். அந்த பற்றுதலை தான் விடு, அதுதான் வந்து இங்க துரத்தல் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? இப்ப அர்ஜுனன் வந்து நான் சண்டை போடுறேன், நான் வீரன், என் தாத்தாவை கொல்றேன், என் குருவை கொல்றேன், அந்த பற்றுதல் இருக்கு இல்லையா? அந்த பற்றுதல் இல்லாம செய்யின்னு சொல்றார். ஓகேங்களா? விட்டு போடி போடுன்னு சொல்லல. நமக்கெல்லாம் என்ன சொல்லிருக்காரு, நீ கிரகசம்பா, நீ வந்து உன் வீட்லயே இருக்கணும், பட் வேதங்கள்ல சொல்லியிருக்கிற மாதிரி உன் செயல்களை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம பசங்களை வந்து நம்ம நல்லா பார்த்து கண்ணும் கருத்துமா வேதங்களை கத்துக்கிட்ட பிறகு இன்னும் அவங்கள வந்து நல்லா பார்த்துக்கணும். எப்படி? அவங்களுக்கும் வந்து கிருஷ்ணரை கொடுத்து நம்மளும் கிருஷ்ண பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அது மாதிரி கேர் பண்ணிட்டு வளர்க்கணும். பற்றுதல் வந்து பாத்தீங்கன்னா இது கிருஷ்ணர் கொடுத்தவரு, இந்த பிள்ளை இருக்குதா, இது கிருஷ்ணரால எனக்கு வழங்கப்பட்டதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கணும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் இங்க வாழணும். ஓகே. துரத்தல்ன்றது வந்து காட்டுக்கு போனோம் அப்படியெல்லாம் ஒண்ணுமே எங்க அட்வைஸ் பண்ணவும் இல்லை. அப்புறம் இந்த கலியுகத்துக்கு அந்த துரத்தல்ன்றதை வந்து சன்னியாசியா போறதெல்லாம் வந்து கான்செப்ட் ஒத்துக்கிறதே இல்லை, அட்வைஸ் பண்ணவும் இல்லை வேதங்கள். ஓகேவா? ஸோ அது மாதிரி போனான்னு வச்சுக்கோயேன், ஒருத்தன் தெரியாதனமா அவன் தகுந்த ஒரு ட்ரைனிங் இல்லாம போனான்னு வச்சுக்கோ, அவனுக்கு வந்து அவனே கேடு விளைவிச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இங்க அர்ஜுனன் அதை தானே சொல்றாரு, நான் போறேன் காட்டுக்கு, அஹ், அங்க எப்படியாவது வாழ்ந்துக்கிறேன், அது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ வந்து அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா சத்திரிய தர்மத்தை ஃபாலோ பண்றதுனா தன்னுடைய குல தர்மம் இருக்கு இல்லையா, அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறார். ஏன்னா அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா இலகிய மனசுன்ற ஒரு வார்த்தையை படிச்சோம். ஏன்னா அவன் வேதங்கள் எல்லாம் படிச்சிருக்கான், அவனுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் அவனுக்கு வந்து அவ்வளவு அளவுக்கு யோசிச்சு பாருங்க, அவ்வளவு அளவுக்கு யாரு நம்ம வந்து வசதி வாய்ப்போட வாழ்றதை நம்ம சொல்லுவோமா? இல்லப்பா இந்த நீ வச்சுக்கோ நான் போறேன் அப்படின்னு யாராவது சொல்லுவோமா நம்ம இங்க? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. யாராவது சொல்லுவோமா எனக்கு வேண்டாம் எல்லாம் நீயே வச்சுக்கோப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு? சொல்ல மாட்டேன் இல்லைங்க மாதாஜி. மாதா. மாட்டோம் இல்லைங்களா? பட் அர்ஜுனன் சொல்றேன்னா அப்ப யோசிச்சு பாருங்க, அவருக்கு வந்து எவ்வளவு அளவுக்கு இலகிய மனசு, பரந்த மனசு இல்லையா? ஸோ அவ வந்து டாக்ட்ஃபுல்லா பேசுறாரு, எப்படியாவது கிருஷ்ணரை வந்து கன்சோல் பண்ணணும், இந்த சண்டை வேணாம எஸ்கேப் ஆயிடணும்னு சொல்லிட்டு. பட் கிருஷ்ணர் வந்து இல்லப்பா, உன் கர்மா, உன்னுடைய பிரிஸ்கிரைப்டு டியூட்டி இல்ல சத்திரிய தர்மத்தை நீ ஃபாலோ பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? வர்ணாசிரம சங்கைப்படி நம்மளும் நம்ம வாழ்க்கையில நம்ம தர்மங்களை பின்பற்றணும். ஓகே. அதுதான் இங்க நம்ம லெசனா எடுத்துக்கணும். ஓகே. வேற ஒருத்தவங்க வாசிங்க மாதாஜி. மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, என்ன மாதாஜி? இந்து மத்திய தேதி. ஸ்லோகா சொல்லணும், ஹேண்ட் ரைஸ் பண்ண சொன்னாங்க மாதாஜி. ஓகே பண்ணுங்க, செகண்ட் ஸ்லோக படிங்க. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Correct. व्यामिश्रेणव वाक्येन बुद्धिमोहय मोहयसीव मे तत् एवं वद निश्चित्य येन श्रेयो हम आप्नुयाम. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு, எனக்கு வந்து தமிழ்ல இருக்க டிரான்ஸ்லேஷன் யாராவது வாசிங்க மாதாஜி. பிரபுஜி நான் சார். சொல்றேன் மாதாஜி, நானே சொல்றேன். இரண்டு வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரைகளால் எனது புத்தி பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப நீங்க சொல்ற ரெண்டு விஷயம் எனக்கு என்ன ஆகுது, குழப்பத்தை ஏற்படுது. அதனால ஏதாவது ஒண்ணு சொல்லுப்பான்னு சொல்றாரு. எனக்கு ரெண்டு வேணாம், ஒண்ணு சொல்லு. ஏதாவது ஏக்கம் வத. ஏக்கம்னா என்ன? ஒண்ணு. எனக்கு கன்ஃபியூஷனா இருக்குது, வேலை செய்யின்னு சொல்ற, கர்மாவை செய்யின்னு சொல்ற, துறன்னு சொல்ற, எனக்கு வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லு, ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம். ஆ ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆ சுபஸ்ரீ மாதாஜி ரைஸ் பண்ணிருக்காங்க மாதாஜி. எல்லாருக்கும் டர்ன்ஸ் கிடைக்கும் அப்புறம் மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லோகாக்கு தானே மாதாஜி? மூணாவது ஸ்லோகம் 3.3. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்மா மாதாஜி எத்தனாவது பேஜ்னு சொல்லுங்க மாதாஜி. 171. 5 மாதாஜி 175.
இப்ப ஒன் தேர்ட் செவன்டி ஸ்லோகம் ரீட் ஃபைவ் பண்ணுவாங்க மாதாஜி. ஆமா ஒன் மாதாஜி. செவன்டி ஃபைவ். ஒன் செவன்டி தேங்க்யூ லோகேஸ்மின் மாதாஜி. விவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயா நக ஞான யோகேன சாங்கியானம் கர்ம யோகேன யோகினாம். அந்த ஹரே கிருஷ்ணா புருஷோத்தமரான அந்த 4 லைன்ஸ் 5 லைன்ஸும் படிச்சிருங்க மாதாஜி. சரிங்க மாதா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாவங்களற்ற அர்ஜுனனை இருவகையான மனிதர்கள் தன்னுணர்விற்காக முயல்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ சிந்தனைகளாலும் பிறர் பக்தி தொண்டினாலும் தன்னுறவனை அடைய முயல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் பேசுறார். ஃபர்ஸ்ட் இந்த அத்தியாயத்தோட ஆரம்பத்துல வந்து அர்ஜுனன் பேசினாரு, அவர் கேள்வி கேட்டாரு. இப்ப பகவான் அதுக்கு வந்து பதில் சொல்றார். இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா 2 தரமான மனிதர்கள் இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னை உணர்றதுக்கு வந்து வேற வேற வழியை வந்து ஃபாலோ பண்றாங்க. ஒருத்தவங்க என்ன பண்றாங்க? ஹரே கிருஷ்ணா. சாங்கிய யோகம் மூலியமா அப்படின்னா சாங்கிய பாக்குறாங்க. யோகத்தை வந்து பின்பற்றாங்க. இன்னொருத்தவங்க வந்து எதை ஃபாலோ பண்றாங்க? பக்தி பக்தி தொண்டு. தொண்டு போல. பக்தி தொண்டு. பக்தி ஸோ பக்தி 2 பேர் 2 விதமா ஒரே விஷயத்தை அடையிறதுக்கு 2 வழியா வராங்க. அதாவது இது நம்ம ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தட்டுல சாப்பாடு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்படி சாப்பிட்றது வந்து என்ன ப்ராசஸ் ஈஸியா, இப்படி சாப்பிட்றது ஈஸியா, நேர சாதனம். நேரா ஃபர்ஸ்ட் சாப்பிட்றது சொல்லுங்க. வந்து ஈஸி இல்லையா? இது தலையை சுத்தி இப்படி எடுத்துட்டு வரணும்னா கஷ்டம் இல்லையா? ஸோ இப்ப நேரடியா சாப்பிட்றது வந்து எதுக்கு சிம்பிளா எடுத்துக்கணும்னா பக்தி யோகம். ஓகேங்களா? இன்னொரு யோகம் என்ன சொன்னாங்க? சாங்கிய சாங்கிய யோகம். சாங்கிய சாங்கிய யோகம். யுகம். அது வந்து சுத்தி வர்றது அது கஷ்டம் இல்லையா? நம்ம ஏற்கனவே கலியுகத்துல இருக்கோம். நம்ம கலியுகத்துல இருக்கிறதுனால நமக்கு என்ன இருக்கு? ஆயுட்காலம் குறைவு இல்லையா? அந்த சத்தியுகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கா வாழ்ந்தாங்க. லட்சக்கணக்கா இயர்ஸ்ல ஆயுசுகள் இட்கொண்டு வாழ்ந்தாங்க. 1000 lakhs வரையும் வாழ்ந்தாங்க. பட் நமக்கு இல்லப்பா பாத்தீங்கன்னா மேக்சிமம் 100 இல்லையா? ஸோ நம்ம லைஃப் ஸ்பேனும் வந்து பாத்தீங்கன்னா கம்மி. நம்ம இன்டெலிஜென்ட்டும் கம்மி. நம்மளால எல்லா வேதங்கள் உபநிஷங்களும் புரிஞ்சிக்க முடியாது இல்லையா? ஸோ அதனாலதான் வந்து கிருஷ்ணர் வந்து சைத்தன்ய மகாபிரபுவா வந்து நமக்கு என்ன கொடுத்துட்டு போனாரு? ஹரே கிருஷ்ணா. ஹரி பக்தி கிருஷ்ண யோக மந்திரம். பக்தி யோகம் மகா மந்திரம். கரெக்ட். யோகம். மகா மந்திரம். பக்தி கரெக்ட். சூப்பர் சூப்பர். மகா மந்திரத்தை வந்து சிம்பிளா கொடுத்துட்டு போனார். நீங்க வந்து எங்க வேணாலும் எப்ப வேணாலும் ஜபிங்கப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து நம்மளுடைய ஹையஸ்ட் கோல் என்ன? இந்த பாகவத தர்மம். அதை வந்து நம்மள புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா, நான் கடவுள்கிட்ட வந்தது அங்கத்துனுக்கு, அதை புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஈஸியா ஆயிடும். ஸோ இதை பண்ண பண்ண எடுத்தோம்ப்பா கவுத்தோம்ப்பான்னு அப்படிலாம் முடியாது. இது வந்து படிப்படியாக தான் வந்து நடக்கும். இது வந்து கிராஜுவல் ப்ராசஸ் இல்லையா? கிராஜுவல் ப்ராசஸ் டு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அது இல்லாமல் இந்த பக்தி தொண்டு செய்யறதுனால நமக்கு நடுவில் யாரும் புரோக்கரே இல்லை. இது கடவுளுக்கும் நமக்கும் நேராக இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப். ஸோ இங்கே வந்து நம்ம ஏமாறவும் மாட்டோம், திசை திரும்ப சிதறி அடைக்கவும் மாட்டோம் இல்லைங்களா? ஸோ அதனால இருக்கிறதுல பெஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கான்சியஸ் தான் வந்து பெஸ்ட். இதை பண்றதுனால நமக்கு என்ன லாபம்னா நம்மளுடைய புலன்கள் வந்து சுத்திகரிக்கப்படுது, பியூரிஃபிகேஷன் ஆகுது. ஓகேங்களா? நம்ம எந்த ஒரு செஞ்சாலும் பியூரிஃபிகேட்டரி ப்ராசஸ் வந்து பண்ணணும் இல்லைங்களா? அது வந்து ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்து நடக்குது. ஸோ தனியா போயிட்டு வந்து நம்ம பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ வேற ஒரு யோகங்கள் மார்க்கங்கள்லாம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து என்ன பண்ணணும்? பியூரிஃபிகேட்டரி ப்ராசஸ் இருக்கு இல்லையா? அது இங்க தேவையில்லைப்பா. இது பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா அது பாட்டுக்கு நடக்குது. பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா? நம்ம நாம ஜபம் பண்ண எது ஃப்ரீயா கிடைக்குது? நம்ம உள் மனசு வந்து சுத்தமாயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம 84 லட்சம் உயிரினங்களா பிறந்து இறந்து என்னென்னவோ வாசனை எடுத்துட்டு வந்திருப்போம் இல்லையா? போன ஜென்மத்துடைய எண்ணம் தாக்கம் எல்லாம் நமக்கு இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து பியூரிஃபை ஆகுதுன்றத இது எந்த பக்தி பண்ணா, எந்த யோகம் பண்ணா? பக்தி பக்தி தொண்டு. பக்தி கிருஷ்ண யோகம். ஒருவனை தூய்மைப்படுத்தும் பக்தி தொண்டு. சூப்பர். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ இந்த சாங்கிய யோகத்துக்கும் இதுக்கு என்ன வித்தியாசன்றதை இங்கே பார்த்துட்டு அந்த ஸ்லைடுக்கு போகலாம். சாங்கிய யோகன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்கள மனசில் ஒன்று வச்சு யூகிச்சு யூகிச்சு பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணுறோன்றதே தெரியாது. அது வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமான பாதை. ஓகேவா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவனா வந்து எங்கே இருக்கலாம், நம்ம எந்த நிலைமைக்கு இருக்கிறோம்ன்றது அவனா வந்து கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அதில் வந்து எவ்வளோ அளவுக்கு வந்து அவன் வந்து வெற்றி அடைவான்ற கேரண்டி இருக்காது
ஓகேவா? அந்த வழி சாங்கிய யோகத்தை பின்பற்றணும்னா ஃபர்ஸ்ட் அவன் என்ன பண்ணணும், தன்னை வந்து சுத்திகரிச்சுக்கணும். அப்போ அதுக்கு ஒரு டைம் வேணுமா? அதுக்கு பிறகு அவன் அந்த ப்ராசஸை ஆரம்பிக்கணும், அந்த சாங்கிய யோகத்தை பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கு வந்து சக்சஸ் ஆகுதா இல்லையான்றதே ஒரு கேள்விக்குறி. ஓகேவா? இந்த பாயிண்ட் புரிஞ்சிச்சிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஓகே. அப்போ வந்து பக்தி யோகம் புத்தி யோகத்துல என்ன இருக்குன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா இது டைரக்ட் இல்லையா? டைரக்ட் ப்ராசஸ். இதுல வந்து கிருஷ்ணரை நம்ப, அதுதான் இல்லையா? இதுல வந்து யாரோட கருணையை நம்பி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம நிஜமா நம்ம மனசுக்கு சுத்தமா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுவாரு, அவர் ஏற்கனவே கருணையானவர் இல்லையா? சோ நமக்கு வந்து ரொம்ப கருணையா இருந்து நம்மள கைட் பண்ணுவாரு இல்லைங்களா? அவருடைய கருணையால நம்ம இங்க இங்க வந்து கூடி இருக்கிறோம் இல்லையா? அப்புறம் இதுல வந்து கண்டிப்பா கேரண்டி, என்ன கேரண்டின்னு பாத்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். அப்புறம் வந்து கடைசியில் என்ன அடைகிறோம், கிருஷ்ணரை அடைகிறோம். இதுக்கு தனியா உட்காந்து இத்தனை நாள் இந்த நேரம் வரையும் நான் சுத்திகரிக்க பண்ணணுன்ற அந்த ப்ராசஸ்க்கு இடமும் இல்லை. ஓகேவா? இல்லை இங்க வந்து பாத்தீங்கன்னா டைம் எனர்ஜி எல்லாம் சேவ் ஆகுது. பண்ணும்போதே நமக்கு வந்து அந்த பியூரிஃபிகேஷன் ஆகுது. அங்க பாத்தீங்கன்னா பியூரிஃபிகேஷன் சுத்திகரிப்பது வந்து தனியா பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ சரிப்பா, நான் பக்தி யோகம் பண்ணிட்டே இருந்தேன், கொஞ்ச நாள் பண்ணேன், கொஞ்ச நாள் விட்டுட்டேன் அப்படின்னு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்னோட நிலைமை என்ன ஆகும்? ஒரு கேள்வி வருதா இல்லையா? வருது மேடம். இல்லைங்களா? அப்ப அந்த கேள்விக்கு வந்து என்ன பதில்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எவ்வளவு அளவுக்கு பண்ணியிருக்கோமோ அந்த வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகும். நம்ம இந்த பாஸ்புக்ல வந்து ஒரு புக் எடுத்துட்டு போயிட்டு பிரிண்ட் அவுட் பண்ண, கேரி ஃபார்வர்டுன்னு சொல்லிட்டு அடுத்த பேஜ் பிரிண்ட் அவுட் பண்ணும்போது வரும். அதை அப்சர்வ் பண்ணிருக்கீங்களா இல்லையா? எஸ் நோ? இல்ல மாதாஜி. இல்ல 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 அப்ப நீங்க மாதாஜி. யாரும் பிரிண்ட் அவுட் எடுத்ததே இல்லையா? கேரி ஃபார்வர்டு இன்னைக்கு தமிழ்ல எப்படி ஆமா சொல்றது மாதாஜி, கேரி ஃபார்வர்ட். இருக்கோம் இல்லையா? அது மாதிரி நம்ம பக்தி ஆமா ஆமா. இந்த ஜென்மத்துல எங்க என்ன முடிச்சோமோ அதே இடத்துல வந்து தொடங்கும் அடுத்த ஜென்மத்துல. இன்னும் சிம்பிளா இதை புரிஞ்சுக்கணும்னா இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்போ நம்ம இந்த ஜென்மத்துல ஒரு 10வது கிளாஸ் படிச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நான் இறந்துட்டேன், அடுத்தது நான் பிறக்கிறேன். அப்ப நான் எங்க ஆரம்பிக்கணும்? 11வது கிளாஸ். மறுபடியும் எல்கேஜில இருக்கா? ஆ மறுபடியும் சரி, மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்கேஜில இருந்து ஆரம்பிக்கும். ஓகே. சோ அது இது புரிஞ்சுட்டீங்க இல்லையா? சோ இதுதான் வித்தியாசம். இந்த பௌதீகத்துக்கும் பக்திக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், பக்தி எங்க விட்டோமோ அங்க இருந்து தொடங்குவோம். ஓகே. அது கொஞ்சம் பண்ணிருந்தா கூட பரவாயில்ல, அதுக்கு ஏத்த மாதிரி நமக்கு என்ன கொடுப்பாருன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த ஜென்மத்துல உயர்ந்த குலத்துல பிறக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். பிராமண குலத்திலயோ செல்வந்தர் குலத்திலயோ பிறக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஜென்மத்துல லேட்டா ஆரம்பிச்ச பக்தி அடுத்த ஜென்மத்துல என்ன பண்ணுவோம்? ஹரே கிருஷ்ணா. தொடர்ந்து அதை கண்டினியூ பண்ணு. அனுபவிப்போம். தொடர்ந்து அனுபவிச்சோம். கண்டினியூ கண்டினியூ பண்ணுவோம், பட் சீக்கிரமா ஆரம்பிப்போம் இல்லையா? எஸ் நோ? ஆமா மாதாஜி. ம், இல்லையா? பக்தி தொண்டு கண்டினியூ பண்ணி அவருடைய கிருஷ்ணவருக்கு நம்ம போகணும், பக்தி தொண்டுக்கு சேவை செய்து. ம். அதாவது மெயின் பாயிண்ட் நீங்க எங்க புரிஞ்சுக்கணும்னா, சீக்கிரமா ஆரம்பிப்போம். இப்போ நம்ம கொஞ்சம் காலங்கள் ஆகி ஆரம்பிச்சோம் பக்திய. அப்ப வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து ஆரம்பிச்சிடும். எப்படி பிரகலாதா துருவா எல்லாம் ஆரம்பிச்சாரு பாருங்க, அது மாதிரி ஒருத்தன் வந்து ஆரம்பிப்பான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ பக்தியை பண்றதுனால நமக்கு எந்த ஒரு லாஸும் இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ மாதாஜி 5வது ஸ்லோகம் யாராவது படிங்க. நான் படிக்கிறேன் நாலு நாலு மாதாஜி. எப்படி படிக்கிறாங்க மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. அதாவது சுரேஷ் சமத்து கொடுங்க. லட்சுமி ஆ, மாதாஜி, சுரேஷ்குமார் பிரபுஜி படிக்கிறேன்னு அதாவது சொல்லுங்க. நாலு நாலு 3.4. இல்ல நாலு படிங்க. பிரபுஜி 3.5 போட்டிருக்காங்க மாதாஜி, நீங்க சரி 3. 4 படுங்க பிரபு. ஃபோர் படுங்க பிரபு. ஃபோர் படிக்கிறேன் மாதாஜி. நான் ஃபோர் ஃபோர் ஒரே ஒரு விண்ணப்பம் உங்களுக்கு. இந்த ஸ்லோகம் வந்து எல்லாரும் வந்து டைரக்டா நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். இங்க வந்து ஒரு கச்சா புச்சா வரப்படாது இல்லைங்களா? சோ ஒருத்தங்க ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம அமைதியா ஆயிடணும். எல்லாருக்கும் சான்ஸ். ஓகே, படிங்க 4. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Correct. ந கர்ம ந கர்மணம் அனாரம்பியாத் நைஷ்கர்மியம் புருஷோ அஸ்னுஷ்தே ந ச சைன்யசானத் ஏவ சித்திம் சமதி கச்சதி. ம். ஹரே கிருஷ்ணா. Translate. செயல்களிலிருந்து ம். விலகிக் கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மற்றும் பக்குவமடைதல் என்பது இயலாததாகும்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. அவர் துரத்தல்னா கேக்குறாரு இல்லையா? அதுக்கு வந்து என்ன சொல்றாரு, ஒருத்தர் நம்ம வந்து ஒரு செயலை செய்யாம இருக்கிறதுனால அதனால வரக்கூடிய விளைவுகள்ல இருந்து எஸ்கேப் ஆயிடுமா அப்படின்னு கேக்குறாரு. அப்படி எல்லாம் ஆகவே ஆகாது. யாராலையும் வந்து இது வந்து எஸ்கேப் பண்ண முடியாது. அப்புறம் இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாரு பாருங்க. நம்ம யாராலும் யோசிச்சு பாருங்க, காலையில இருந்து இந்த கிளாஸ் ஜாயின் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் சும்மா இருந்தோமான்னு சொல்லிட்டு, இல்லைங்க, இல்லையா? இல்லை எல்லாம் ஓடிட்டு உடல் மாதாஜி. தான் இருக்கணும். உடல் ரீதியிலே வேணும்னா சரி கொஞ்ச நேரம் நம்ம ஹாயா உட்காந்துருக்கலாம். பட் மனசு ஓடிட்டு தான் இருக்கு, ஓடிட்டு தான் ஓடிட்டு தான் இருக்கும். ஸோ செயல்களை செய்யாம நம்ம இருக்கிறதே இல்லை, இல்லையா? ஸோ எல்லாரும் இந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு தான் இதுக்கெல்லாம் பெஸ்ட் அவர் என்ன சொல்றாரு, கிருஷ்ண சக்தி உணர்வோட இருக்கும். கிருஷ்ண கிருஷ்ண உணர்வு. உணர்வோட செயல்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இப்போ வந்து 5வது ஸ்லோகத்தை படிங்க. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கலையோ அவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கட்டுங்களா மாதாஜி? ம். படிங்க மாதாஜி. லக்ஷ்மி மாதாஜி படிங்க. 3.5. படிக்கிறேன் மாதா. 5. நாஹி ஷித் சுஷிஸ்ரம் அபிஜாது ஜிஷ்டத் யகர்ம கிருத் காரியதே இஷ் இஷ் ஹியவஷ கர்ம சர்வக விக்ருதி ஜெயிர் ஜெயிர் பூனை புனை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப மாதாஜி குட்டிஸா. கீழே அந்த அந்த இதுவும் படிச்சிருங்க மாதாஜி. பௌதிக இயற்கை படிக்கிறேன் மாதாஜி. பௌதீக இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற்போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க என்ன சொல்றாரு, போன ஸ்லோகத்துல என்ன சொன்னாரு, செயல்களை செய்யணும், அதனால வரக்கூடிய செய்யாம இருந்தா அதனால வரக்கூடிய விளைவுகள்ல இருந்து நம்ம எஸ்கேப் ஆக முடியாதுன்னு சொன்னார் இல்லையா? அப்புறம் இங்க வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எதனால ஒருத்தன் வந்து பந்தப்பட்டிருக்கோன்னு பாத்தீங்கன்னா, இந்த பகவத்கீதையில வந்து 5 ஆப்ஜெக்டிவ்ஸ் நம்ம படிச்சிருப்போம். யாராவது சொல்ல முடியுமா? 5 மெயின் ஆப்ஜெக்ட்ஸ். ஓகே. அதாவது ஆத்மா, பரமாத்மா, காலா, கர்மா, பிரகிருதி. ஓகேங்களா? இந்த பிரகிருதி வந்து பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டு, இந்த பௌதிக உலகத்துல யார் ஒருத்தன் வர்றானோ அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 குணங்களால ஒன்னால தாக்கப்பட்டிருக்கும். எல்லா 3 குணங்கள் இருக்கும். அதாவது ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். இந்த குணங்கள் பாத்தீங்கன்னா நமக்குள்ளே வந்து ஒவ்வொரு மூடுக்கு ஏத்த மாதிரி நமக்குள்ளே இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்மா இல்லாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து என்ன சொல்றாங்க? ஜடம். ஜடம் இல்லையா? பிணம் இல்லைங்களா? டெட் பாடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த உடலுக்குள்ள ஆத்மா இருந்தாதான் இதுக்கு மதிப்பு. இல்லைன்னா அதை வந்து டெட்டுன்னு அப்படின்னு சொல்றோம். அது மாதிரி நம்ம இங்க இருக்கிற வரையும் இந்த மாயைக்குள்ள வந்து உட்பட்டு நம்ம செயல்கள் மாதிரி செயல்கள் பட்டுட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பொம்மலாட்டம் இருக்கும் இல்லைங்களா? இந்த கயிறை போட்டுட்டு பொம்மை வந்து ஆட்டிட்டு இருப்பாங்க. அது மாதிரி நம்ம யாரு கையில பொம்மலாட்டமா இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மாயை. மாயை வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா கடவுளுடைய ஒரு சக்தி, துர்காதேவி. அந்த அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து மாயை நம்மளை வந்து ஃபுல்லா கவர் பண்ணிடுறாங்க. மாயை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அளவுக்கு பவர் கொடுத்துருக்காரு கிருஷ்ணா. ஏன்னா நம்ம அஜ்ஞானத்துல வந்து கிருஷ்ணருடைய சம்பந்தத்தை வந்து நம்ம எடுத்துக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா மகா மந்திரத்தை வந்து சாண்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இந்த மாயை வந்து கவரப்படுறதுனால நம்ம வந்து இன்னும் தெளிவா புரிஞ்சுக்காம இருந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. இதே வந்து கிருஷ்ணரோட அந்த ஆத்மா வேலை செஞ்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ண லோகத்தை போய் கண்டிப்பா வந்து சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. ஓகேவா? கிருஷ்ண கான்சியஸோட எந்த செயல்களை செஞ்சாலும் கிருஷ்ணருக்கு சமர்ப்பிச்சாலும் சரி நம்ம எங்கேயுமே வீழ்வ மாட்டோம். ஓகேங்களா? ஸோ நம்ம எதையுமே வந்து தாக்காது. ஸோ கிருஷ்ண லோகத்துக்கு போய் திரும்பி சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசிகள்லாம் என்ன பண்றாங்க, கிருஷ்ண உணர்வு அடையறதுக்கோசம் போயிட்டு தனியா ஒரு இடத்துல உட்காந்து பியூரிஃபை பண்ணிக்கிறாங்க
இல்லையா? அது மாதிரி எல்லாம் தேவையே இல்லை. நம்ம கிரகஸ்தராக இருந்தாலும் நமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செஞ்சுட்டு நம்ம போய் மேலே சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இந்த மாயை சக்தி தான் நம்மளை வந்து பிணைக்குது. இல்லையா? நம்ம எல்லாம் நினைச்சுக்கிறோம், அப்பா என்னாலதான் எல்லா வேலையும் முடியுது, நான் இல்லையேன்னா எங்க வீட்டுல எந்த வேலையும் ஆகாது நினைக்கிறோமா இல்லையா? ஆமா மேடம். மாதாஜி. நம்ம எல்லாரும் அதுல வந்து காலரை தூக்கி இருப்போம் இல்லையா? பட் அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடலையும் இந்த சக்தியும் ஞானத்தையும் கொடுத்தது யாரு? நம்ம யார்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பெற்றோம்? பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து பெற்றோம். அதை நம்ம மறந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து ஞாபகப்படுத்துறாரு. ஓகேங்களா? ஆ சரி. இந்த சாங்கிய யோகத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஃப்ளோ சார்ட் வந்து பார்த்துக்கலாம். ஒரு மனிதன் இருக்கான். அவன் வந்து இந்த பௌதிக விஷயத்த வந்து சம்பந்தப்படும் போது அவன் வந்து 3 கிரகங்களுக்கு வந்து தாக்கப்படுறான் இல்லையா? ஸோ தாக்கப்பட்டு அவன் வேதங்களை ஃபாலோ பண்ணி சாஸ்திரங்களை வந்து நான் ஃபாலோ பண்ணி ஓகே அதை பண்ணும்போது அவனுக்கு என்ன ஆகுது? அவனுடைய உடல் மனசு வந்து சுத்திகரிக்கப்படுது, பியூரிஃபை ஆகிறதுனால அது வந்து ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது? கிருஷ்ண உணர்வுக்கு போகுது. கிருஷ்ணருக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்ன்றத அவன் தெரிஞ்சுக்கிறான். நான் நித்தியமானவன், அழிவில்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 2வது அத்தியாயத்துல பார்த்திருக்கோம் இல்லையா? ஆத்மாவை வந்து கொல்ல முடியாது இல்லையா? நீரால நினைக்க முடியாது, காற்றால உணர்த்த முடியாது, கூர்மையான ஆயுதங்களால வெட்ட முடியாது. அது என்ன பண்ணும்? ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு வந்து மாறக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ நம்ம எல்லாம் யாரு? நீங்க யாருன்னு கேள்வி கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லணும்? ஜீவாத்மா. ஜீவாத்மா. ஸோ இந்த ஆத்மா வந்து கடவுள் மாதிரி நித்தியமானதுன்றத பாயிண்ட் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. கிளியரா இருக்கா ஓகே. மாதாஜி? ஓகே. ஓகே எஸ் மாதாஜி. மாதாஜி. அதே வந்து இதை புரிஞ்சுக்காம நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்திலும் நம்ம வந்து எங்கேஜ் ஆயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ கடவுளை விட்டுட்டு நம்மளுடைய புலன் இன்பத்துக்கோசம் நம்ம எங்கேஜ் ஆயிட்டு இருக்கோம். அப்போ வந்து என்ன ஆகுது? இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா ஒரு திருட்டு கொள்ளை கூட்டம் இருக்கும் இல்லையா? அவன் வந்து நம்ம எல்லாரும் தான் சேர்ந்து திருடிட்டு வந்தோம். பட் திருடி வந்தது எல்லாம் பார்த்து எனக்கு தான் வேணும்னு நினைக்கிறான் இல்லையா? அந்த பிக்சர்ல தெரியுதா? அப்ப என்ன ஆகுது? சண்டை வருதா? ஓகேவா? இங்க வந்து காம குரோத எல்லா செயல்களும் இருக்கு. இதனால அவன் என்ன ஆகுறான்? இந்த பௌதிக விஷயத்துக்குள்ள வந்து பிணைக்கப்படுறான். அப்ப பிறப்பு இறப்புன்ற சக்கரத்துக்குள்ள இருக்கிறான். இந்த பாயிண்ட் புரிஞ்சுச்சுங்களா? புரியுது மாதாஜி. ம்? இங்க வந்து அந்த பிறப்பு இருப்புல இருந்து விடுதலை ஆகுறான். அதனால மறுபடியும் பிறக்க மாட்டான். இங்க வந்து பந்தப்படுறான். அதனால அவன் என்ன ஆகுது? மறுபடியும் பிறப்பு இருக்கு அவன் கருமாத்துக்கு ஏத்த மாதிரி. ஓகேங்களா? ஆ ஆ, சிவகாமி மாதாஜி 6வது ஸ்லோகம் படிங்க. हरे कृष्ण माताजी। ஆ कर्मे कर्मेन्द्रियाणि संयम्य आस्ताम आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थविमूढात्मा मिथ्यासरस उच्यते। புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க இருக்கிற பிக்சர்ல நம்ம ஒருத்தரை பார்க்குறோம். அவரை பார்க்கும்போது என்ன தெரியுது? சன்னியாசி. சன்னியாஸ். ஆ சன்னியாசி மாதிரி. சன்னியாசி. பட் அவர் வந்து என்னெல்லாம் வச்சிட்டு இருக்காரு? போன் வச்சிருக்காரு, ஸ்மோக் பண்றாங்க. ஆ இதுல இருந்து என்ன தெரியுது? பார்க்கறதுக்கு வந்து சன்னியாசி மாதிரி காவி ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காரு, கமண்டல வச்சிட்டு இருக்காரு இல்லையா? தாடி மீசை எல்லாம் வச்சிட்டு இருக்காரு பெருசு பெருசா, கழுத்துல வந்து மாலை போட்டிருக்காரு இல்லையா? பட் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? பௌதீக விஷயம் மாதிரி பற்றுதல் வச்சிருக்காரு, அடிமைத்தனம் இருக்கு இல்லையா? அதாவது சிகரெட் பிடிக்கிறார். அது தேவையே இல்லை. ஒரு சன்னியாசியா போன பிறகு அவருக்கு என்னத்துக்கு ஒரு சிகரெட் வேணும்? போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கார். அப்புறம் வந்து சன்னியாச போனவருக்கு இந்த உலகத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை. அவருக்கு யாரோட சம்மந்தம் வச்சுட்டு வாழணும்? கிருஷ்ணரோட வாழணும் இல்லையா? அவர் எதுக்கு போன்ல தேவையில்லாம பேசணும் இல்லையா? சோ இங்க வந்து பற்றுதல் இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து என்ன, இப்படி இருக்கிறவங்க எல்லாம் வந்து யாரு? என்ன மனிதர்கள்? மித்யாச்சாரம் மித்யாச்சாரம் சார். பிரிட்டண்டர். என்ன பிரபு? நீ ஆமா, போலி மனிதர்கள். போலி மனிதர்கள். அதாவது ஏமாத்துறாங்க. Pretender. அதாவது ஆஹ் அதாவது போர்வை மேல ஒண்ணு உள்ள ஒண்ணுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி இங்க இல்லையா? அவங்க வந்து ஏமாத்துறாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இது மாதிரி நீ இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு சொல்றாரு?
அர்ஜுனனுக்கு சொல்றேன். அர்ஜுன். அர்ஜுனன் சொல்றார். ஏமாற்றுக்காரர்கள் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்றுக்காரர்கள், பித்தலாற்றக்காரர்கள் இல்லையா? சோ இவங்க வந்து தன்னுடைய புலன் இன்பத்துக்கோசம் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பெயர் வந்து பாத்தீங்கன்னா துரத்தல், சந்நியாசம் ஆயிட்டேன், பட் எதையுமே துறக்கல, பற்றுதலை துறக்கல. இந்த சிகரெட் இருக்க முடியாம இல்ல, ஜனங்க கிட்ட பேசாம இருக்க முடியல இல்லையா? சோ அந்த மாதிரி பற்றுதலை தான் துறக்கணும்னு அப்படின்னு சொல்றாரு. அப்படி இல்லாம இருந்தா இவன் எல்லாம் வந்து கம்யூனிட்டிக்கு வந்து சீட்டர், கிரேட்டஸ்ட் சீட்டர், ஏமாற்றுக்காரர்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இவங்க பேசக்கூடிய தத்துவம்னா என்ன மாதிரி தத்துவம்? வரட்டு பிலாசபி, ட்ரை பிலாசபி. ஓகேங்களா? ம். அடுத்தது இந்து மாதாஜி 7வது ஸ்லோகம் படிங்க. ஓகே மாதாஜி. यस्वे इन्द्रियाणि मनसा नियम्यारभतेऽर्जुन कर्मेन्द्रियै कर्मयोगम् असक्तस विष्यते. அதே சமயத்தில் செயலாற்றும் புலன்களை மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்மயோகத்தில் கிருஷ்ண உணர்வில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக உயர்ந்தவன் ஆவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இதே வந்து தன்னுடைய புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கிருஷ்ணருக்கோசம் சேவை பண்ண அவனை வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்வார்த்த கதி, ஸ்வார்த்த கதியை அடையிறான், நற்கதியை அடையிறான். ஓகேங்களா? அந்த நற்கதி அடையிறதுனால அவன் வந்து பரமகிருஷ்ண பகவான் கிட்ட போய் சேர்றான். இந்த பிக்சர்ல நம்ம ஒண்ணு பாக்குறோம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய கடவுள் பெயர் வந்து பாத்தீங்கன்னா ஜெகநாத். ஓகேங்களா? அது வந்து சாட்சாத் பகவான் கிருஷ்ணர் தான் பூரியில இந்த மாதிரி தோற்றத்துல இருக்கிறார். அங்க முன்னாடி ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா பெருக்கிட்டு இருக்கார் தொடப்பத்தை வச்சு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரதாப் ருத்ர மகாராஜ், ஒரிசாவுடைய அரசர். ஓகேங்களா? சோ அந்த ஜெகநாத் ரத யாத்திரை நடக்கும்போது அரசரே வந்து அந்த இடத்த வந்து பெருக்கிறார். இது அவசியமா, அவசியம் இல்லையா? அவசியம் தான் மாதாஜி. கடவுளுக்கு அவசியம். சேவை செய்யறோம். ஓகே, வேற யாராவது கருத்து? வேற ஏதாவது கருத்து? அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது மாதாஜி, தெரியல. வேற ஏதாவது கருத்து இருக்கா? வேற யாராவது சொல்றீங்களா? சோ அரசனா இருந்தா கூட அவன் அரசனா இருக்கிறான். சோ ஒரு 4 பேரை வந்து கட்டளை இட்டா என்ன பண்ணுவாங்க? பல சரி வேலையாட்கள் வந்து சொல்லுங்க. செய்வாங்க இல்லையா? பட் இருந்தாலும் தன்னுடைய நிலையிலிருந்து கீழே இறங்கி வந்து கடவுளுக்கோசம் சேவை செய்யறார். சோ தன்னுடைய புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய செயல்களுக்கோசம் செய்யறார். ஓகேவா? இந்த பிக்சர், போன பிக்சர் என்ன பார்த்தோம்? பார்க்கறதுக்கு சன்னியாசி, அடிமைத்தனம் இருக்கு, ஏமாத்துக்காரர். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசர், சாதாரணமா கடவுளுக்கு முன்னாடி வந்து பணிவா கிருஷ்ண சேவை செய்யறாங்க. இது ரெண்டுத்துல யார் உயர்ந்தவர்கள்? கிருஷ்ண உணர்வில் செயல்படுகிற அரசர். அரசர் தான். இல்லையா? அரசரா இருந்தா கூட அவர் வந்து சேவையை செய்யறார் இல்லையா? சோ இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன கதியை அடைவாரு? ஸ்வார்த்த கதியை அடைவாரு. அதாவது சில பேர் இதுக்கு வந்து பிரபுபாதா வந்து என்ன சொல்லுவாருன்னா ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிக்கோங்க. அதாவது சில அதாவது ஹரே கிருஷ்ணா. ஸோ சில பேர் எல்லாம் வந்து போலி வேஷம் போடுவாங்க. அந்த போலி வேஷத்தை போடுறவங்களை காட்டிலும் யார் உயர்ந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ம், தெரு பெருக்குறாங்க பாருங்க. தெரு நம்ம வீட்டு இந்த கார்பரேட் செட்டப்ஸ்லாம் வந்து ஹரே கிருஷ்ணா அவங்க வந்து சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சும்மா வந்து இந்த பகட்டு வேலைகளை செய்யறவரும் காட்டிலும் தெருவை வந்து சுத்தமா பெருக்குவாங்க பாருங்க, அந்த சரண்டி எல்லாம் கிளீன் பண்றதுக்கும் அவங்க வந்து சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த போலி அறிஞர்களை வந்து நம்ம பார்த்துட்டு ஜாக்கிரதையா இருக்கணும், அவங்க பக்கத்திலேயே போகக்கூடாது நம்ம, இல்லைங்களா? ம். ஸோ நம்ம கிருஷ்ணர் சேவையில நம்மளை ஈடுபடுத்திக்கணும். ஸோ ஸ்வார்த்த கதி வந்து அடைவோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து நம்ம எல்லாம் வந்து இந்த நிலைமைக்கு போகணுன்றதுக்கோசம் அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா வேதங்களுக்கு வந்து எல்லா விதமான மனிதர்களுக்கு, அதனாலதான் வந்து இங்க வர்ணாசிரம சங்கைன்றதை ஒண்ணு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதாவது அவன் செய்யக்கூடிய செயல் பேசிஸ்ல சங்கையை கொடுத்தார். அதாவது பிராமணன், சத்திரியன், வைஷ்யாஸ், சூத்ராஸ், அவனோட இன்டெலிஜென்சி பேசிஸ்ல இந்த கிளாசிபிகேஷன் பண்றார். பிராமணர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிச்சவங்க, அதனால வேதங்கள் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கலாம். சத்திரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு பலம் இருக்கு, அதனால தன்னுடைய நாட்டையும் வீட்டையும் பாதுகாப்பான். ஸோ வைஷ்யா வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு பிரெயின் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் நல்லா பண்ணுவான், நிறைய சம்பாதிச்சுட்டு வர முடியும். அந்த சம்பாதிச்சுட்டு வந்ததை தன் குடும்பத்தை காப்பாற்றணும், அப்புறம் வந்து பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் கொடுக்கணும்.
சூத்திரன்றவன் பார்த்தீங்கன்னா மந்த புத்தி இருக்கிறவன். அதனால அவன் என்ன பண்ணுவான்னு, கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய உடல் வலிமை வலிமை இருக்கும் அவனுக்கு. ஸோ அந்த வேலையை கொடுத்தாரு. ஓகேங்களா, இதுதான் வந்து ஆர்டர். ஓகே. இன்னொரு ஒரு கிளாசிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிவிஷன் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆம், பிரம்மச்சாரி, கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சந்நியாசி, இந்த 4 நிலைமைகள் இருக்கு. இது சோஷியல் ஆர்டர்னு சொல்லுவோம். அது வந்து ஸ்பிரிச்சுவல் ஆர்டர். இங்க வந்து பாத்தீங்கன்னா யார் ஒருத்தவங்க பிறந்தா கூட ஒரு குறிப்பிட்ட வயசு வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்கணும். அப்புறம் வந்து பெற்றோர்கள் சொன்ன மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒழுக்கத்தோட வந்து கிரகஸ்த வாழ்க்கையை ஈடுபடணும். அவன் வந்து பாத்தீங்கன்னா வேதங்களை படிச்சுட்டு நியாயமா வேலை செஞ்சுட்டு வந்து அதை வந்து கிருஷ்ண சேவையில ஈடுபடுத்தணும். கிருஷ்ண உணர்வு உள்ள குழந்தைகளை வந்து ஈண்டெடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா. அப்படி இருந்தாதான் அந்த சமுதாயம் நல்லாகணும். ஒரு வயசு ஆயிடுச்சா, வானப்பிரஸ்தா, அதாவது அப்பெல்லாம் வந்து காட்டுக்கு போயிடுவாங்க. இப்ப வந்து தேவையில்லை, அவசியம் இல்லை. அந்த பொறுப்பெல்லாம் வந்து பசங்க கையில கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும், வேதங்களை படிச்சுட்டு நாம ஜெபம் பண்ணணும். அதுக்கு அடுத்த நிலைமை வந்து சன்னியாசி, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டு கடவுளுக்கோசம் சேவை செய்யுது. இதுதான் வந்து வர்ண ஆசிரம சங்கை. இது எங்க எப்படி அலசி ஆராய்ஞ்சு பார்த்தாலும் அல்டிமேட் கோல் எதை வந்து அடையுது, எதை சொல்லுது, கிருஷ்ண உணர்வு. கிருஷ்ணரை போய் சேருது. நீ எந்த நிலைமையா இருந்தாலும். இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், எங்கப்பா சூத்திரன் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யறா, எங்க அங்க கிருஷ்ண கான்சியஸ்னு கேள்வி வரும். அவன் கஷ்டப்பட்டு நிலத்துல உழைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அரிசியை வந்து அறுவடை பண்றான். அவன் வந்து அந்த வைஷ்யம் என்ன பண்ணணும், ஒரு பங்கு அவனுக்கு கொடுக்கணும், இன்னொரு பங்கு எடுத்துட்டு போய் எங்க கொடுக்கணும், பிராமணன் சத்திரியன் கொடுக்கணும். பிராமணருக்கு கொடுக்கணும். அப்ப பிராமணருக்கு கொடுத்து அது எங்க போகுது, கடவுளுக்கு போகுது. சோ இந்த டைரக்டா இன்டைரக்டா எல்லாரும் கடைசியில போய் யாரை சேவை பண்றாங்க, கடவுளை சேவை பண்றது. கிருஷ்ண கடவுளை சேவை. சேவை பண்றாங்க. இந்த பேசிஸ்ல தான் வந்து கடவுள் வந்து பாத்தீங்கன்னா வர்ணாசிரம சங்கையை வந்து ஸ்டார்ட் பண்ணார். பட் இப்ப இருக்கிற இந்த மாடர்ன் மனிதர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அத காஸ்ட் பேசிஸ் அப்படி இப்படி ஒரு கன்ஃபியூஷனை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க இல்லையா. ஸோ இந்த ஃபாலோ பண்ண எல்லாருமே கடவுளை போய் சேரலான்றதை வந்து இங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா. ஸோ இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, சோஷியல் ஆர்டர் 4 ஆர்டர்ஸ் இங்க இருக்கு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அவன லெவலுக்கு ஏற்ற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. அதை ஃபாலோ பண்ண பண்ண அவன் என்ன ஆகுது, கிராஜுவலா இது எடுத்தும் கவுத்தும்னு நினைக்க முடியாது. நினைச்சா குழந்தை பெற்றுக்க முடியாது இல்லையா. அதுக்கு வந்து 9 மாசத்தை பொறுமையா இருக்கணும். ஆமாவா இல்லையா, ஆமா மாதாஜி. இல்லைங்களா. ஸோ அது மாதிரி இந்த ப்ராசஸ் வந்து கிராஜுவலாக நடக்கும். பட் கண்டிப்பாக கேரண்டியாக வந்து பியூரிஃபை ஆகும். கிருஷ்ண பக்தியில நல்ல ஸ்ரத்தமா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, கடவுளுடைய தாமரை திருவடியை போய் சேர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சின்சியரா ஒருத்தன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவன் என்ன பண்ணுவான், தன்னுடைய புலன்களை வந்து எல்லாத்தையும், நம்ம அம்பரிஷி மகாராஜாவை பார்த்துருக்கோம் இல்லையா, அவருடைய கண்ணை வந்து கிருஷ்ணரை பார்க்கறதுக்கோ, அந்த நாக்க வாயை வந்து கிருஷ்ணர் பிரசாதத்தை சாப்பிட்றதோ, கிருஷ்ணர் கதையை பேசுறதுக்கும் யூஸ் பண்ணாரு. மூக்கை வந்து அவருக்கு அர்ப்பணிச்ச வந்து மலர்களையும் துளசியும் வந்து நறுமணத்தை ஸ்மெல் பண்றதுக்கு யூஸ் பண்ணாரு. காதுகளை வந்து அவருடைய புகழை வந்து கேட்கறதுக்கு யூஸ் பண்ணாரு. கா கைகள் வந்து பாத்தீங்கன்னா கோயிலை வந்து கிளீன் பண்றதுக்கும், கால்கள் வந்து அந்த கோயிலை வந்து வலம் வர்றதுக்கும் யூஸ் பண்ணார் இல்ல. அது மாதிரி நம்ம புலன்களை வந்து என்ன பண்ணணும்னா, கண்ட்ரோல் பண்றது வந்து கஷ்டம். அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். நம்ம வந்து நிறைய நிறைய இத்தனை ஒரு நாள் கிருஷ்ணருக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருப்போம், சீரியல் பார்த்திருப்போம், இல்ல சினிமா பார்த்திருப்போம். ஆமாவா இல்லையா, ஆமா ஆமா மாதாஜி. இல்லைங்களா. போ இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த டைம்ல நம்ம இததான் பண்ணிருப்போம். இல்ல பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல உட்காந்து ஊர் கதையை பேசிட்டு இருப்போம், உலக கதையை. ஹரே ஆமா கிருஷ்ணா, மாதாஜி. இல்லைங்களா. சோ நம்ம இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம், பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ்ல இருக்கோம். நம்ம அதெல்லாம் விட்டுட்டு இந்த நிமிஷம் வந்து கடவுளுடைய சத் சங்கத்தை கேட்டுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே இங்க அசம்பிள் ஆயிருக்கிறோமா ஆமா மாதாஜி. ஆமா இல்லையா. ஸோ மாதாஜி. நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ நான் வந்து சுத்திகரிப்பு ஸ்டேஜ்ல இருக்கிறேன், ஸோ கடவுளை நோக்கி நம்ம பயணத்தை பண்ணிட்டு இருக்கோன்றதை நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஸோ அதுக்கு அடுத்தது 8வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி யாராவது. ஹரே கிருஷ்ணா. குமார் 8வது. பிரபுஜி, பிரபுஜி படிக்கிறீங்கன்னா படிங்க பிரபுஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க பிரபுஜி. நியதங் குரு கர்மத்வங் கர்ம ஜ்யாயோ ஹ்ய கர்மணஹ
शरीर यात्रापि च ते न प्रसिद्ध्येत कर्मणः. ம். உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக. செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? உனக்குன்னு விதிக்கப்பட்ட வேலைகளை, பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ். நமக்கு என்ன பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ்? வேதங்கள் என்ன சொல்லியிருக்குது? 4 நியமங்கள் சொல்லியிருக்கு. 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லையா? நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ இன்டாக்சிகேஷன், நோ illicit செக்ஸ். அதாவது என்ன? அதாவது மாம்சாகாரங்களை சாப்பிடாத, போதைப் பொருட்களுக்கு அடிமையாகாத, அதாவது அப்புறம் வந்து நோ கேம்பிளிங், ஏமாத்தாத, அப்புறம் வந்து தேவையில்லாத உடல் உறவை வச்சுக்காத, முறையற்ற முறையற்ற ஆம், உறவுகளை வச்சுக்காதன்னு சொல்றாங்க. அப்புறம் உறவுகள். வந்து அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மகா மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. குறைந்த பட்சம் வந்து நம்ம பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காரு? 16 மாலைகள் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம பண்றதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். எடுத்த எடுப்புல வந்து பண்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ இருந்தாலும் அதை பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்? பக்தியில வந்து முன்னேறணும். சரி, இதெல்லாம் பண்ணாம நான் சும்மா இருக்கிறேன்னா அது வந்து வேஸ்ட் இல்லையா? அதுதான் இங்க வந்து இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு கிருஷ்ணர் வந்து சொல்றார். உனக்கு விதிக்கப்பட்ட வேலைகளை நீ செய்யு. இப்ப இங்க வந்து அர்ஜுனன் யாரு? ஒரு கிரகஸ்தன், நம்மள மாதிரி ஒரு கிரகஸ்தர் இல்லையா? அப்புறம் அவர் வந்து கேட்டகரியில என்ன வர்றாரு? சத்திரியர். சோ சத்திரிய தர்மத்தை நீ பிரியன். பண்ணு. ஆமா தாஜி, சத்திரிய தர்மத்தை நீ பண்ணு. இப்படி ரெண்டுமே பண்றதுனால என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா நீ கிருஷ்ண உணர்வோட பண்ண பண்ண உன்னுடைய வாழ்க்கை வந்து சுத்திகரிக்கப்படுது அப்படின்னு சொல்றார். ஓகே. ஸோ இதை விட்டுட்டு நான் போய் திறக்கிறேன் அப்படிலாம் பண்ற அது வந்து சரியில்லைப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். ஓகேங்களா? ஸோ உனக்கு இப்போ இதுதான் கடமை, உன்னோட கடமையை நீ செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆடம்பரமா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எண்ணக்கூடாது. ஓகேவா? நம்மளுடைய உடலும் இந்த ஆத்மாவுக்கு என்ன தேவையோ அதை வச்சு மெயின்டைன் பண்றதுக்கு கத்துக்கணுமா. அதுக்கு வந்து பிரபுபாதா அழகா சொல்றாரு, சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங். நமக்கு இந்த உடலையும் உடம்பையும் வச்சுக்கிறதுக்கு வந்து 4 பங்களா வேணும், 2 கார் வேணும்னு ஏதாவது இருக்கா? இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பதில் சொல்லணும் இல்ல இல்ல மாதாஜி. இல்லைங்களா? நம்மளால வந்து குறைஞ்ச இடத்துல வந்து நம்மளால சந்தோஷம் வாழ முடியும், இந்த பக்குவத்தை எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட இல்லையா? சிம்பிளா நம்மளால வாழ முடியும் இல்லைங்களா? ஹை திங்கிங் எதை பத்தி? கிருஷ்ணரை பத்தி. ஸோ இதெல்லாம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பர்த் டெத் சைக்கிளை வந்து நம்ம நிறுத்தலாம் இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துக்கு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌதீக தளத்திலேருந்து கிராஜுவலாக நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்முக்கு போகிறோம். மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்லேருந்து இந்த கண்டாமினேஷன், மெட்டீரியல் கண்டாமினேஷன்லேருந்து நம்ம ஃப்ரீ ஆகுறோம்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தில் வந்து சொல்றார். ஓகேவா? ஸோ இதை தான் வந்து அப்ரூவ் பண்றார் நம்ம கிருஷ்ணர் கூட. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பண்ண கண்டிப்பா நம்ம ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம் போயிட்டு நம்ம பியூரிஃபை ஆகலாம்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம இங்க நிறுத்திக்கலாம் மாதாஜி. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. Okay. ஹரே 9 கிருஷ்ணன். ஸ்லோகம் 8 ஸ்லோகாஸ் கவர் பண்ணியிருக்கிறோம். ஓகே. வாஞ்சா மாதாஜி கல்பத்ருभ्यश्च வாஞ்சா கல்பத்ருभ्यश्च கிருபா சிந்து பயவத் पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा ஹரி to போல். everyone. हरे ஹரே மாதாஜி ஒரு மாதாஜி ஒரு நிமிஷம். சொல்லுங்க மாதாஜி.